வணக்கம். இன்றைக்கி ஜானூஸ் கிச்சனில் ஒரு ஈவினிங் ஸ்நாக் உளுந்து போண்டா ரெசிபி பார்க்கலாம். நான் அதுக்காக 100 கிராம் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்து அதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஊறினா போதும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை தண்ணியை வடிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மழன்னு அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன கேரட்டு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். போண்டாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு கையில் கொஞ்சமாக ஈரம் நனைச்சிக்கிட்டு நம்ம போண்டாவை அழகாக உருட்டிக்கலாம். அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். ஈரக்கையோடு செய்யணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. தீயை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அழகாக உருட்டி போட்டுக்கலாம். தீ அதிகமாக வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த போண்டாவை பொரித்து எடுத்துக்கலாம். திருப்பி விட்டு 2 பக்கமும் நல்லா செவக்கிற அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். இது நல்லா வெளியில் கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வெந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு சட்டுன்னு ஒரு 1/2 அன் ஹவர் உளுந்து ஊற வச்சுட்டு இதை செஞ்சிடலாம். இப்போ போண்டா ரெடி ஆகிடுச்சு. நான் லஞ்சுக்கு வச்சுருந்த சாம்பாரே இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். ஈவினிங் டைமில் ஒரு மழை நேரத்துலலாம் இதை செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.